பனிப்புயல் தாக்கத்தால் உறைநிலைக்கு சென்றது நயாகரா நீர்வீழ்ச்சி. பல்வேறு நாடுகளில் ட்விட்டர் முடங்கியதாக தகவல். பயனர்கள் அவதி. பெண்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு. ஆப்கானிஸ்தானுக்கு உதவி திட்டங்கள் நிறுத்தப்படுவதாக ஐநா அறிவிப்பு. இந்தியாவின் இருமல் சிரப் குடித்ததால் 18 குழந்தைகள் பலி. உஸ்பெகிஸ்தான் அதிர்ச்சி தகவல். கம்போடியாவில் சூதாட்ட விடுதியில் நள்ளிரவு பயங்கர தீ விபத்து. 10 பேர் பலி, 30க்கும் மேற்பட்டோர் படுகாயம். சீனாவில் இருந்து வருபவர்களுக்கு கோவிட் பரிசோதனை. அமெரிக்கா அறிவிப்பு. அமெரிக்காவில் உறைந்த ஏரியில் மூழ்கி 3 இந்தியர்கள் பலி. அமெரிக்காவில் கடந்த சில நாட்களாக பனிப்புயல் வீசுகின்றது. இதனால் வெப்பநிலை பூஜ்ஜியத்துக்கு சென்றுள்ள நிலையில் மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். கடும் பனிப்பொழிவால் வீடுகள், கட்டடங்கள், வாகனங்கள் பனியில் உறைந்துள்ளன. மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. விமானம், ரயில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பனிப்புயலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 60ஐ கடந்துள்ளது. பனிப்பொழிவு காரணமாக பலர் வாகனங்களிலேயே சிக்கி உயிரிழந்துள்ள காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இந்த கடுமையான பனிப்பொழிவு காரணமாக நயாகரா நீர்வீழ்ச்சியின் ஒரு பகுதியும் உறைந்து போய் காணப்படுகின்றது. சில இடங்களில் மட்டும் நீர்வீழ்ச்சியில் உள்ள பனிக்கட்டிகளையும் தாண்டி தண்ணீர் கொட்டும் காட்சிகளும் வீடியோக்களும் வெளியாகியுள்ளன. சமூக வலைதள நிறுவனங்களில் முன்னணி வகிக்கும் ட்விட்டர் பல நாடுகளில் முடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ட்விட்டரில் எந்த பதிவுகளையும் காண முடியவில்லை என்றும் எரர் மெசேஜ் மட்டுமே காண்பிக்கப்படுவதாகவும் பயனாளர்கள் பலரும் தெரிவித்திருக்கின்றனர். எனினும் சில மணி நேரங்களில் மீண்டும் ட்விட்டர் வழக்கம் போல செயல்பட தொடங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் ட்விட்டர் முடங்கியதாக வெளியான தகவல் பற்றி தற்போது வரை ட்விட்டர் நிறுவனம் எதுவும் தெரிவிக்கவில்லை. ட்விட்டர் நிறுவனத்தை எலான் மஸ்க் கைப்பற்றிய பிறகு நிர்வாக ரீதியிலும் ட்விட்டரில் பல்வேறு வசதிகளிலும் மாற்றங்களை எலான் மஸ்க் அமல்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் தான் ட்விட்டர் முடங்கியுள்ளது. எலான் மஸ்க் ட்விட்டரை கைப்பற்றிய பிறகு 3வது முறையாக இதுபோல் ட்விட்டர் முடங்கியதாக கூறப்படுகிறது. பெண்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதை அடுத்து ஆப்கானிஸ்தானில் சில உதவி திட்டங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை கூறியுள்ளது. பெண் உதவி பணியாளர்களுக்கு தலிபான் தலைமையிலான நிர்வாகம் தடை விதித்துள்ளதால் பல நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட வேண்டியிருக்கும் என்று ஐக்கிய நாடுகள் சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் கடந்த வாரம் பெண்கள் பல்கலைக்கழகங்களுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெண் உதவி பணிப்பாளர்கள் மீதான தடையை கடந்த சனிக்கிழமை தலிபான் தலைமையிலான நிர்வாகம் அறிவித்தது. மார்ச் மாதம் பெண்கள் உயர்நிலை பள்ளிக்கு செல்வது நிறுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான துணை செயலாளர் மற்றும் அவசரகால நிவாரண ஒருங்கிணைப்பாளர் மார்டின் கிரிபித் ஐக்கிய நாடுகளின் தலைவர்கள் மற்றும் பல உதவிக்குழுக்களின் கூட்டறிக்கையில் பெண்களின் உதவி விநியோகத்தில் பங்கேற்பது பேச்சுவார்த்தைக்குட்பட்டது அல்ல என்றும் அது தொடர வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். மனிதாபிமான பணிகளில் இருந்து பெண்களை தடை செய்வது அனைத்து ஆப்கானியர்களுக்கும் உடனடி உயிருக்கு ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே பெண் பணியாளர்கள் பற்றாக்குறையால் சில நேரம் முக்கியத்துவம் வாய்ந்த திட்டங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. ஒரு மனிதாபிமான சமூகமாக இப்போது நாம் எதிர்கொள்ளும் செயற்பாட்டு கட்டுப்பாடுகளை புறக்கணிக்க முடியாது. நாங்கள் உயிர்காக்கும் நேரத்தை குறைக்கும் நடவடிக்கைகளை தொடர முயற்சிப்போம். ஆனால் பெண் உதவி பணிப்பாளர்கள் இல்லாமல் கொள்கை ரீதியாக மனிதாபிமான உதவிகளை வழங்க முடியாது என்பதால் பல நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்படும். எந்தவொரு நாடும் அதன் மக்கள் தொகையில் பாதியை சமூகத்திற்கு பங்களிப்பதிலிருந்து விலக்க முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தை குடித்ததால் 18 குழந்தைகள் பலியாக இருப்பதாக உஸ்பெகிஸ்தான் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. நொய்டாவில் உள்ள மெரியன் பயோடெக் என்ற நிறுவனம் தயாரித்த இருமல் மருந்தான டாக்வன் மேக்ஸ் என்ற சிறப்பை குடித்ததால் 18 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் ஆய்வக பரிசோதனையில் எத்திலின் கிளைகோல் என்ற நச்சுப்பொருள் இருந்ததாகவும் உஸ்பெகிஸ்தான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த மருந்துகள் மருத்துவர்களின் பரிந்துரையின்றி, அதாவது பெற்றோர்கள் அல்லது பார்மசிகளின் அறிவுறுத்தலில் குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. குழந்தைகளுக்கு நிலையான அளவை தாண்டி கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 18 குழந்தைகளின் உயிரிழப்பை தொடர்ந்து டாக்வன் மேக்ஸ் மாத்திரைகள் மற்றும் சிரப்கள் அனைத்தும் பார்மசிகளில் இருந்து திரும்பப் பெறப்பட்டு விட்டதாகவும் உஸ்பெகிஸ்தான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கம்போடியாவின் பாய்பட் நகரில் உள்ள சூதாட்ட விடுதியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சிக்கி 10 பேர் உயிரிழந்ததோடு 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கிராண்ட் டயமண்ட் சிட்டி என்ற அந்த சூதாட்ட விடுதியில் நள்ளிரவில் திடீர் தீ விபத்து நேர்ந்தபோது விடுதியில் 400க்கும் மேற்பட்டோர் இருந்ததாகவும் பெரும்பாலானோர் தாய்லாந்து நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்தை சுதாரித்துக் கொண்ட சிலர் ஜன்னல் வழியாக வெளியேறி உயிர் தப்பிய நிலையில் ஹெலிகாப்டர் மூலமாக மீட்புப் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டன. தீ விபத்துக்கான காரணம் குறித்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
அடுத்த வாரம் எல்லைகளை மீண்டும் திறக்கப் போவதாக சீனா அறிவித்ததை அடுத்து சீனாவில் இருந்து வருபவர்களுக்கு கோவிட் பரிசோதனையை விதிக்கும் சமீபத்திய நாடாக அமெரிக்கா மாறியுள்ளது. இத்தாலி, ஜப்பான், தாய்வான் மற்றும் இந்தியாவும் கட்டாய சோதனைகளை அறிவித்தன. ஆனால் ஆஸ்திரேலியா மற்றும் பிரித்தானியா சீனாவிலிருந்து வரும் பயணிகளுக்கு புதிய விதிகள் எதுவும் இல்லை என்று தெரிவித்தன. 3 ஆண்டுகளுக்கு பிறகு உலக நாடுகளுக்கு மூடப்பட்ட கதவுகளை ஜனவரி 8 முதல் திறப்பதாக சீனா அறிவித்தது. சீனா ஒரு நாளைக்கு சுமார் 5000 தொற்றுகளை அதிகாரப்பூர்வமாக புகார் அளித்துள்ளது. ஆனால் ஆய்வாளர்களின் எண்கள் மிகவும் குறைந்து மதிப்பிடத்தக்கதாக கூறுகின்றனர். சீனாவின் முக்கிய நகரங்களில் உள்ள மருத்துவமனைகள் நிரம்பி வழிகின்றன மற்றும் அடிப்படை மருந்துகளை கண்டுபிடிக்க முடியாமல் மக்கள் சிரமப்படுகின்றனர் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. சீனாவின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் வாங் வென்பின் தற்போது சீனாவின் தொற்றுநோய் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். சில நாடுகளும் ஊடகங்களும் நிலைமையை பெரிதாக காட்டுவதாகவும் சீனாவின் கோவிட் கொள்கை மாற்றங்களை சிதைப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அரிசோனா மாகாணத்தின் கோகோனினோ பகுதியில் வுட்ஸ் பள்ளத்தாக்கு ஏரி அமைந்துள்ளது. சாண்ட்லர் நகரில் வசிக்கும் இந்தியாவை சேர்ந்த நாராயண முத்தனா என்பவர், அவரது மனைவி ஹரிதா முத்தனா மற்றும் அவர்களது நண்பர்களான கோகுல், மினிஷெட்டி உள்ளிட்ட மூவரும் கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை ஏரியை சுற்றி பார்க்க வந்துள்ளனர். கடும் பனி காரணமாக உறைந்த நிலையில் காணப்பட்ட ஏரியின் மேல் நடக்க முயன்ற போது தவறி விழுந்ததில் பனி சூழ்ந்த நீரில் மூழ்கி மூவரும் உயிரிழந்தனர். இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், பனியால் உறைந்த ஏரியின் மீது நடந்து சென்ற 3 பேர் தவறி விழுந்த நிலையில் நீரில் மூழ்கியதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த அதிகாரிகள் நீரில் மூழ்கிய ஹரிதாவை உடனடியாக மீட்டனர். உரிய உயிர்காக்கும் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டும் பலனின்றி சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்துள்ளார். பின் நாராயணா மற்றும் கோகுல் ஆகிய இருவரின் உடல்களை கண்டறியும் பணியில் மீட்பு படையினர் ஈடுபட்டனர். புதன்கிழமை மதியம் இருவரின் உடல்களும் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் வரலாறு காணாத பனி புயல் வீசி வருகிறது. இதனால் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. லட்சக்கணக்கான வீடுகளுக்கு மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2ஆம் உலகப் போரில் இணைந்து போரிட்ட பிரிட்டிஷ் இந்திய ராணுவ வீரர்களுக்காக புதிய நினைவு சின்னம் ஒன்றை அமைக்க ஸ்கொட்லாந்து கிளாஸ்கோ நகரசபை திட்டமிட்டுள்ளது. கிளாஸ்கோ நகரில் கெல்வின் க்ரோவ் கலைக்கூடம் மற்றும் அருங்காட்சியகம் அருகே நினைவகம் அமைக்க திட்டமிடப்பட்ட விண்ணப்பத்திற்கு கிளாஸ்கோ நகரசபை அண்மையில் ஒப்புதல் அளித்தது. ஸ்கொட்லாந்தில் வசிக்கும் தெற்காசிய சமூக மக்களின் வரலாற்றை கொண்டாடும் விதமாக தொடங்கப்பட்ட வண்ணமயமான பாரம்பரியம் திட்டத்தின் கீழ் இந்த நினைவகத்திற்கு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. பிரிட்டிஷ் இந்திய ராணுவத்தில் பணியாற்றிய 40 லட்சம் வீரர்களின் தியாகத்தை அங்கீகரிக்கும் ஸ்கொட்லாந்தின் முதல் நிரந்தர நினைவக சின்னமாக இது அமைய உள்ளது. இந்த நினைவகம் தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையில், 1ஆம் மற்றும் 2ஆம் உலகப் போரில் பிரிட்டிஷ் படையினருடன் இணைந்து போரிட்ட இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் மற்றும் பலரின் பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கும் வகையில் இந்த நினைவு சின்னம் அமைக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தன்னலமற்ற அர்ப்பணிப்பு மற்றும் மற்றவர்களுக்கான மரியாதை உள்ளிட்டவை இந்த நினைவு சின்னத்தின் முக்கிய கருத்துக்களாக எதிரொலிக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.